சொல்லுங்க. எங்கேருந்து வந்திருக்கீங்க? மேட்டுப்பாளையம். உங்களோட ஃபீட்பேக் என்ன? எத்தனை சிட்டிங் எடுத்திருக்கீங்க? 2 சிட்டிங் எடுத்திருக்கோம். நல்லா இருக்கு. வந்ததுக்கு ஃபர்ஸ்ட்டு ரொம்ப அந்த கால் இழுத்துட்டு வெட்டிட்டு இருந்தது. இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஓகே. சென்னையிலேயே வந்து இங்கே ஸ்டே பண்ணி எடுத்திருக்கீங்க இல்லையா? ஆமா. ஓகே. இப்போ 2வது சிட்டிங்கில் ஆமா. இப்போ உங்களால் என்னென்ன பண்ண முடியும்? இப்போ என்னால நல்லா நார்மலா படுக்க முடியுது, உட்கார முடியுது. அந்த வலி நமக்கு தெரியல. ஃபர்ஸ்ட்டு எழும்பி உட்காந்து அழுதுட்டு இருப்போம். ஓகே. இப்போ அந்த நம்னஸ் பெயின் எப்படி இருக்கு உங்களுக்கு? நல்லா இருக்கு. ஓகே. எனக்கு இப்போ நல்லா ரிசல்ட் தெரியுது. நான் அதான் நான் சொன்னேன்ல, என்னால் கால் வச்சு படுக்க முடியாது. தூக்கி போட்டுட்டே இருப்பேன். வலி எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. கால் அடிக்கால் நரம்பு எந்த பக்கத்தில் எந்த நரம்பு வலிக்குதுன்னே தெரியாமல் கஷ்டப்பட்டு இருந்தேன். ஆனால் 2 நாளாக எனக்கு சுத்தமாக அந்த வலி தெரியல. ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க.